हेलो स्टूडेंट्स, गुड मॉर्निंग। इन वीडियो नाम डेटा मॉडल पी पाकपर इत व चैप्टर 11 डेटाबेस कॉन्सेप्ट पत्न चैप्टर तमिलनाडु स्टेट बोर्ड 12th स्टैंडर्ड स्टूडेंट्स का वीडियो अद वीडियो पिछड़ी सब्सक्राइब पड़ूंगा, लाइक बटन क्लिक पड़ूंगा, उंग फ्रेंड्सोड शेयर पड़ूंगा, एदा डाउट्स कमेंट सेशन कुडूंगा। वीडियो नाम डेटा मॉडल अब पाकपर सो और डेटा मॉडल वो डेटा बेस एटना एपड़ेल नम्बर डेटाव टेबले रेप्रसंट पड़ला अभी डेटा मॉडल सुलोम। सो कंप्लीट इम्प्लीमेंटेशन अब इंटरनल एं मेतड स्टोर आपड़ी नरे टाइप्स ऑफ डेटा मॉडल हायरार्कियल मॉडल, रिलेशनल मॉडल, नेटवर्क डेटाबेस मॉडल, एंटिटी रिलेशनशिप मॉडल ईआर मॉडल सुलवांगा, ऑब्जेक्ट मॉडल अब फाइव टाइप्स ऑफ डेटा मॉडल और टेबिम और स्पेशल फीचर्स नंब उन्होंने पाकल। हायरार्कियल मॉडल एना हायरार्कियल मॉडल वो फर्स्ट आईबीएम यूज पड़ा आस इंफॉर्मेशन मैनेजमेंट सिस्टम। सो कलेक्शन ऑफ इंफॉर्मेशन स्टोर पड़ी वो कंट्रोल पड़िटा हायरार्कियल मॉडलना जनरल पाती ट्री लाइक स्ट्रक्चर। सो ट्री ब्रांचस् एपी नरमो अदारे टाप लेवल लेवल मारे इत वन टू मेनी रिलेशनशिप पेरेंट चाइल्ड रिलेशन और पेरेंट और चाइल्ड अदमारी ग्रैंड पेरेंट्स अदक्रम पेरेंट्स अदक्रम चिल्ड्रन इप्ली पाती लेवल लेवल उ रिलेशन। सो नंब हायरार्कियल मॉडल रिप्रेजेंट पड़ो मेन वो आईबीएम मेन फ्रेम कंप्यूटर्स यूज पड़ा। ओके हायरार्कियल मॉडलो डायग्राम पाती स्कूल अब डेटाबेस टेबल कोर्स रिसोर्स इोर्स रिसोर्स स्कूल के अत लेवल वा कोर्स थियरी कोर्स लेबोरेटरी कोर्स अब इतने लेवल वो इप्ली लेवल नम्बर सेग्रिकेट पड़ी कंटेंट डिस्प्ले पड़ी वेदा वो हायरार्कियल मॉडल। नेक्स्ट टाइप ऑफ मॉडल वो रिलेशनल मॉडल। रिलेशनल मॉडल पड़ो पाती इत वो फर्स्ट फर्स्ट ईएफ कार्ड अभी 1970 इंट्रोड्यूस पड़ा रिलेशनल मॉडलना नेमल नया टेबल टेबल्कि अनदर नेम वो रिलेशन और टेबल इन टेबल एपी रिलेट आई रिलेट पड़ो अभी पाक। ओके डायग्राम पाती मूणु टेबल फर्स्ट टेबल स्टूडेंट आईडी नेम एज सेकेंड टेबल सब्जेक्ट आईडी नेम टीचर थर्ड वह पाती सब्जेक्टियों स्टूडेंट लिंक पड़ी मार्क्स वो इतना फर्स्ट नहीं स्टूडेंट आईडी 1 अब वो मलर अगर एज वो 17 अड़ टेबल 1 सब्जेक्ट आईडी 1 पाती सी प्लस प्लस सब्जेक्ट कणन टीचर वो हेडल पड़ा अर्थम इंब इत रेडिये रिलेट पड़ी अड़ टेबल ना कुरे அடுத்த டேபிள்ல ஸ்டூடண்ட் ஐடி 1 அப்படினு கொடுக்கறேன். 1 அப்படினோனே என்ன ஆகும்னா மலர் ஏஜ் 17ங்கற இவங்களே டீடைல் எல்லாமே எடுத்துக்கும். சப்ஜெக்ட் ஐடி 1 னு நான் போனேனா அடுத்து C++ கண்ணன்ங்கிறது வரும். மார்க்ஸ் 92 அப்படிங்கும்போது இப்ப இது எப்படி ரிலேட் ஆகும் அப்படினா மலர்ங்கறுடைய ஸ்டூடண்ட்ஸ் வந்து C++ ல 92 மார்க்ஸ் எடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஹேண்டில் பண்ண ஸ்டாஃப் நேம் கண்ணன், மலரோட ஏஜ் 17. இப்படி ரெண்டு டேபிளையும் நம்ம ரிலேட் பண்ணி இந்த பர்టిక్యులர் டேபிள்ல கொடுத்துறோம். அதனால இது வந்து ரிலேஷனல் டேட்டாபேஸ் அப்படினு சொல்றோம். நெக்ஸ்ட் டைப் பாத்தீங்கன்னா நெட்வொர்க் டேட்டாபேஸ் மாடல். சோ நெட்வொர்க் டேட்டாபேஸ் இஸ் an extended form of hierarchical data model. டிஃபரன்ஸ் என்னன்னா hierarchical வந்து a child record has only one parent. ஒரு பேரண்ட் நோட் தான் இருக்கும் உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய நோட்ஸ் இருக்கும். அதாவது நிறைய டேபிள் இருக்கும். ओके इत वो मेनी टू मेन रिलेशनशिप स्कूलुंग और लेवल लाइब्रेरी ऑफिस स्टाफ रूम अड़ लेवल दिस चाइल्ड हैज वन पेरेंट नोड अल द स्टूडेंट हैज थ्री पेरेंट नोड मूणुमें वो स्टूडेंट वो लिंक आोमारी टेबल इन टेबल नरे रिलेट आयुद मेनी टू मेनी रिलेशनशिप नम्बर नेटवर्क मॉडल सुलोम। स्कूल रेप्रसंट पेरेंट नोड library office and staff room is a child to the school. So on the parent node school ku idu moonu child adutha student is the child to library office and staff room. So inge vandu one to many relationship. Okay adutha the er model ngiradu entity relationship model idu vandu enna appo appdin pathina
dividing objects into entity and its characteristics into attributes. இது வந்து சென்னுங்கிறவர் 1976ல் டெவலப் பண்ணியிருக்காங்க. இட் இஸ் வெரி சிம்பிள் அண்ட் ஈஸி டு டிசைன் லாஜிக்கல் வியூ ஆஃப் டேட்டா. இப்போ நம்ம இதில் வந்து நிறைய சிம்பிள் கொடுத்து ரெப்ரசன்ட் பண்ணியிருப்போம். ரெக்டாங்குலர் பாக்ஸஸ் வந்து என்டிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது டாக்டர் அண்ட் பேஷண்ட் எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா எலிப்ஸ் ஷேப்பில் உள்ளது வந்து ஆட்ரிபியூட்ஸ், எப்படி ரிலேட் ஆகிருக்காங்க அப்படின்ற டிஸ்கிரைப் பண்ண போகிறோம். ஆட்டிடியூட் டிஸ்கிரைப்ஸ் அ கேரக்டரிஸ்டிக்ஸ் அண்ட் ஈச் என்டிட்டி பிகம்ஸ் அ மேஜர் பார்ட் ஆஃப் டேட்டா ஸ்டோர்ட் இன் அ டேட்டாபேஸ். டைமண்ட் சிம்பிள் ரெப்ரசன்ஸ் ரிலேஷன்ஷிப் இன் த இயர் டயக்ராம். ஓகே, ஸோ டாக்டர் டயக்னைசஸ் த பேஷண்ட். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா டாக்டருங்கிறது வந்து உங்களுக்கு டேபிள் மாதிரி, டயக்னைசிஸுங்கிறது ரிலேஷன்ஷிப்பு. ஓகே, ஸோ இந்த டாக்டருக்கு வந்து ஆட்ரிபியூட்ஸ் வந்து டாக்டர் ஐடி நேம் இதெல்லாம் டாக்டர் டிஸ்கிரைப் பண்ணுது. அடுத்தது பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேஷண்ட் ஐடி பேஷண்ட் நேம் இருக்கும். ஒரு டாக்டரையும் பேஷண்ட்டு எப்படி ரிலேட் ஆகிருக்காங்கன்னு அந்த ரிலேஷன்ஷிப்பை கொடுக்குறது இந்த டைமண்ட் சிம்பிள் டயக்னைசிஸ். ஸோ இது வந்து இஆர் மாடல், என்டிடி ரிலேஷன்ஷிப் மாடல். என்டிட்டின்னா இப்போ டாக்டர்னா ஒரு என்டிட்டி, ஒரு டேபிள் மாதிரி இந்த டேபிளில் இருக்க கண்டனும் இன்னொரு டேபிளில் இருக்க கண்டனும் எப்படி ரிலேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து ஆப்ஜெக்ட் மாடல். ஸோ ஆப்ஜெக்ட் மாடல் ஸ்டோர்ஸ் த டேட்டா இந்த ஃபார்ம் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் ஆட்ரிபியூட்ஸ் மெத்தட்ஸ் கிளாஸ் இன்ஹெரிட்டன்ஸ். ஸோ C++ பார்த்தா எல்லா கேரக்டர்ஸும் இதில் வரும் உங்களுக்கு. ஸோ அதனால் இது வந்து ஆப்ஜெக்ட் மாடல்னு சொல்லணும். ஆப்ஜெக்ட்னா ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும், வேரியபிள்ஸ் இருக்கும், ஒன்று ஒன்று ரெப்ரசன்ட் பண்ணுவோம். இப்போ ஷேப் அப்படின்னா கெட் ஏரியா கெட் பெரிமீட்டர். இதில் என்னென்ன ஷேப்ஸ் நம்ம டிவைட் பண்ணி எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சர்க்கிள் இருக்கும், ரெக்டாங்கிள் இருக்கும், ட்ரையாங்கிள் இருக்குது. ஸோ மூணு ஷேப்ஸை நம்ம டிஃபைன் பண்ணுறோம். இப்போ ரேடியஸ் அப்படின்னு ஒரே ஒரு ஆர்குமெண்ட்டை வச்சு சொல்லும்போது இந்த ஷேப்புங்கிற ஃபங்க்ஷனை வந்து அது சர்க்கிள் அப்படின்னு எடுத்துக்கும். இப்போ ரெண்டு ஆர்குமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, ஒன்று லென்த் ஒன் பிரெத் அப்படின்னு கொடுக்கும்போது அது வந்து ரெக்டாங்கிள் அப்படின்னு அஷ்யூம் பண்ணிக்கும். நீங்கள் பேஸ் ஹைட் அப்படின்னு ரெண்டு ஆர்குமெண்ட் பாஸ் பண்ணிங்கன்னா ட்ரையாங்கிள் அப்படின்னு அஷ்யூம் பண்ணும். ஸோ இதுதான் ஆப்ஜெக்ட் மாடல். ஆப்ஜெக்ட்னால் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும், நிறைய மெத்தட்ஸ் இருக்கும், நிறைய வேரியபிள்ஸ் இருக்கும். ஒன்று ஒன்றே டிஃபைன் பண்ணி நம்ம அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுவோம். இது வந்து நம்ம இப்போ ரியல் வேர்ல்டு அப்ளிகேஷனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா ஜியோகிராஃபிக் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் ஜிஸ், சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், இன்ஜினியரிங் டிசைன், மேனுஃபேக்சரிங் அங்கெல்லாம் வந்து நம்ம இந்த ஸ்ட்ரக்சர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ இப்போது இந்த அஞ்சுமே வந்து உங்களுக்கு வந்து இந்த அஞ்சும் கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ இது சர்க்கிள் வந்து ரேடியஸுங்கிற ஆட்ரிபியூட் இருக்குது, ரெக்டாங்கிள்னா லென்த் பிரெத்துங்கிற ஆட்ரிபியூட் இருக்குது, ட்ரையாங்கிள்னா பேஸ் ஹைட்னு இருக்குது. ஸோ ஆப்ஜெக்ட்னா என்ன, கிளாஸ்னால் என்ன, அதோடய மெத்தட்ஸ் என்னென்னா எப்படி எப்படி டிஃபைன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ஆப்ஜெக்ட் மாடலில் ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு இந்த 5 டைப்ஸ் ஆஃப் டேட்டா மாடலும் கிளியராக புரிஞ்சிருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செஷனில் கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ விவர்ஸ், தேங்க்ஸ் எவ்ரிபடி ஃபார் வாட்சிங் திஸ் சேனல்.